Hi, this is Venkateshwaran. This video is in Tamil. Please check the link in description for English. இந்த பசில் வந்து சகுந்தலா தேவிஸ் பசில் டு பசில் யூ புக்லேருந்து எடுத்திருக்கோம். The trains and bird. Two trains start from opposite direction towards each other. The stations from which they start are 50 miles apart. Both trains start at the same time on single track. A falcon which is sitting on one train starts and reaches the second one. It flies back to the first train and so on and so forth. It continues to do flying backwards and forwards from one train to other until the trains meet. Both trains travel at speed of 25 miles per hour and bird flies at 100 miles per hour. How many miles will the bird have flown before the trains meet? இதான் கொஸ்டின். நீங்கள் பாஸ் பண்ணி யோசிச்சு பாருங்கள். எக்ஸ்ப்ளனேஷன் பின்னாடி கொடுக்குறேன். ஸோ ரெண்டு ட்ரெயின் இருக்குது. ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடும் 25 மைல்ஸ் பர் ஹவர். அது 50 மைல்ஸை டோட்டலாக ட்ராவல் பண்ணுது. அங்கே மேலே ஒரு பேர்ட் இருக்குது. அந்த பேர்ட் 100 மைல்ஸ் பர் ஹவருக்கு ஒரு ட்ரெயின் டு இன்னொரு ட்ரெயின் மாறி மாறி போயிட்டு வந்துட்டுருக்கு. ரெண்டு ட்ரெயினும் மீட் பண்ணும்போது அந்த பேர்ட் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோன்றது தான் கொஸ்டின். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா பார்த்தா ட்ரெயினுக்கு ஸ்பீட் இருக்குது, அதே மாதிரி பேர்டுக்கும் நம்மக்கிட்ட ஸ்பீட் இருக்குது. ட்ரெயினோட டிஸ்டன்ஸ் நம்மளால் எடுக்க முடியும். ரெண்டு ட்ரெயினும் ஒரே ஸ்பீடில் போகிறதுனால அது பாதி டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ணும், அதாவது 25 மைல்ஸ். இப்போ டிஸ்டன்ஸ் ஸ்பீடை வச்சு நம்ம ட்ரெயினோட டைமையும் எடுத்துடலாம், 1 hour. ஸோ 1 hourன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டனால பேர்டோட டைமும் அதே தான். இப்போ ஸ்பீடும் டைமும் இருக்குது பேர்டுக்கு. அப்போ டிஸ்டன்ஸ் ஸ்பீட் டிவைடட் பை டைம் விச் இஸ் 100 மைல்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.